ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக திருநெல்வேலி போயிருக்கும்போது எங்கேயாச்சும் போகணும்னு நானும் என் ஃப்ரெண்டும் பிளான் பண்ணி போன ஒரு சூப்பரான ஸ்பாட் தான் கஃபே பனாமா. இது எங்கே இருக்குன்னா நம்ம ட்ராண்ட்ரம் ரோடில் இருக்குது. இதய ஜோதி ஸ்கூல்லாம் தாண்டி வரும். நீங்கள் கூகுள் மேப் போட்டிங்கன்னா கரெக்டாக லொக்கேஷன் காட்டிடும். சூப்பரான ஸ்பாட். எல்லாமே இந்த பைக் தீமில் அந்த கஃபேயை வந்து டிசைன் பண்ணியிருந்தாங்க. வெளியே நம்ம ரவுண்டு போகிறதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. 600 ருபீஸ் பே பண்ணால் உள்ளே ரவுண்ட் போய்க்கலாம். இன்னும் வந்து எக்ஸ்டீரியர்லாம் பெருசாக அவங்க இன்னும் டெவலப் பண்ணலை. இதில் நாங்கள் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ் ட்ரை பண்ணோம். இதில் வந்து சிக்கன் கிறிஸ்பஸ் மஸ்ட் ட்ரை, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் ப்ரானில் ஒரு வெரைட்டி ட்ரை பண்ணோம், ஹாட் சாக்லேட், அப்புறம் பனாமா ஸ்பெஷல் அவல் மில்க். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான பிளேஸில் சூப்பராக என்ஜாய் பண்ணோம். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவல். பை. ஷேர் சப்ஸ்கிரைப்.